ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் தான் உங்கள் ராஜேஷ் பேசுகிறேன். ஏற்கனவே நம்ம ரயில்னா என்னது, ட்ரெயின்னா என்னது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது நல்லா போச்சு. அது என்ன அப்படின்றது தெரியாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை தட்டி அந்த வீடியோவை பாருங்கள். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெயினை பற்றி நம்ம அறியாத பல விஷயங்களை பற்றியும், அது மட்டும் இல்லாமல் பல ரகசியங்கள்னு கூட சொல்லலாம், அதை பற்றியும், ட்ரெயினை ஓட்டுறவங்களை பற்றியும் தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, 2 நாள் பயணம் அப்படின்றதுமே நம்ம நினைவுக்கு வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் தாங்க. ஏன்னா பஸ்ஸை விட ட்ரெயின் கட்டணம் ரொம்ப குறைவுங்க. அது மட்டும் இல்லாமல் பஸ்ஸை விட எல்லா விதமான வசதிகளுமே அதிகமாக இருக்குது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் தாங்க. அப்படிப்பட்ட ட்ரெயினில் நம்ம பல நாள் பயணம் செஞ்சுருந்தாலும் அந்த ட்ரெயினை பற்றி தெரியாத பல விஷயங்கள் நமக்குள்ளே இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது. அப்படிப்பட்ட ரகசியங்களை பற்றியும் இந்த ட்ரெயின் ஓட்டுநர்களை பற்றியும் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிடுவீங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் எல்லாத்துக்குமே நீங்கள் அதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய விஷயங்கள் நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களும் தெரிஞ்சுக்கிற போகிறாங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி அந்த மாதிரி கான்செப்டில் தான் வீடியோ போடணும் அப்படின்றது இல்லாமல் நம்ம முன்னோர்களோட அறிவுத்திறனையும் நம்ம பழமையோட அறிவியலையும் போட்டுறதாங்க நம்ம சேனலோட நோக்கமே. ரயிலை பற்றியும் ட்ரெயினை பற்றியும் நம்ம அறிஞ்சிடாத பல ரகசியங்களை பற்றி பார்க்கலாம் வாங்குங்க. சில ரயில் இன்ஜினோட முகப்பில் WDP4 அப்படின்னும் WDMDA அப்படின்னும் WAP5 அப்படின்ற ரகசிய குறியீடுகள் இருக்கிறத நீங்கள் பார்த்துருக்கலாங்க. இந்த குறியீடுகள் ரயிலோட தன்மையை மறைமுகமாக சொல்லுதுங்க. இதில் உள்ள முதல் எழுத்து W அப்படின்றது ஒய்டு கேஜ் இல்லைன்னா ப்ராட் கேஜ் அப்படின்றத குறிக்குதுங்க. வெயிட் கேஜ் ரயில் பாதை 5 அடி 6 அங்குலத்தோடு இருக்குங்க. ஒருவேளை இது மீட்டர் கேஜ் ரயில் பாதையாக இருந்துச்சுன்னா முதல் எழுத்து ஒய் அப்படின்னு இருக்குங்க. மீட்டர் கேஜ் ரயில் பாதையோட அகலம் 3 அடி 3 அங்குலமாக இருக்குங்க. ரெண்டாவது எழுத்தான டி அப்படின்றது அந்த ரயில் டீசலில் இயங்குது அப்படின்றத குறிக்குங்க. சில சமயங்களில் இந்த ரெண்டாவது எழுத்து ஏவா இருந்துச்சுன்னா அது மின்சாரத்தில் இயங்குது அப்படின்றத குறிக்குங்க. மூணாவது எழுத்தான பி அப்படின்றது பயணியல் ரயில், அதாவது பேசஞ்சர் ட்ரெயின் அப்படின்றத குறிக்குங்க. ஒருவேளை மூணாவது எழுத்து ஜியா இருந்துச்சுன்னா அது சரக்கு ரயில் அப்படின்னும், எம் அப்படின்னு இருந்துச்சுன்னா அது சரக்கு மற்றும் பயணியல் ரயில் அப்படின்னும், கார்களை ஏற்றி செல்ற சரக்கு ரயில் அப்படின்றத குறிக்குங்க. இறுதியாக இருக்கிற எண் 4 அப்படின்றது ரயில் இன்ஜினோட மாடலை குறிக்குங்க. ரெண்டாவதாக நம்ம தெரிஞ்சுக்கிற போகிறது ஹார்ஸ் பவரை பற்றிங்க. சில ரயில்களில் 3A 4B அப்படின்னு இருக்குங்க. இது அந்த ரயில் இன்ஜினோட ஹார்ஸ் பவரை குறிக்குதுங்க. இதில் 3 அப்படின்றது 3000 அப்படின்றதையும், ஏ அப்படின்றது 100 அப்படின்றதையும் குறிக்குதுங்க. அதாவது 3A அப்படின்னா அந்த ரயில் 3100 ஹார்ஸ் பவரை கொண்டதுன்னு அர்த்தமாகுங்க. ஒருவேளை 4D அப்படின்னு இருந்துச்சுன்னா அது 4400 ஹார்ஸ் பவரை கொண்டது அப்படின்னு அர்த்தமாகுங்க. மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது ரயிலோட ஹாரன் சத்தங்க. ரயில் ஓசைக்கு பின்னால் பலவிதமான தகவல்கள் இருக்குங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதாவது ரயிலில் ஏற்படுத்துகிற ஹாரன் ஒலியை நீங்கள் கேட்டீங்கன்னா ஹாரன் சத்தம் ஒரு வேளை நீண்டதாக இருக்கும், சில நேரங்களில் குறுகியதாக இருக்குங்க. சில வேளைகளில் 2 முறை குறுகியதாகவும் 2 தடவை நீண்டதாகவும் இருக்குங்க. இப்படி பலவிதமாக கேட்குற ரயில் ஓசைக்கு பின்னால் பலவிதமான தகவல்கள் இருக்குங்க. அதாவது ஒரு ரயில் ஒரே ஒரு ஹாரன் சத்தம் மட்டும் எழுப்பி எப்படி நகர்ந்துச்சுன்னா அதை சுத்தம் செய்யறதுக்காக ரயில்வே யார்டுக்கு எடுத்து செல்றாங்க அப்படின்னு அர்த்தங்க. 2 முறை குறுகிய சத்தத்தை எழுப்புச்சுன்னா ரயில் ஓட்டுநர் ரயில் கார்டுகிட்ட சிக்னல் கேட்குறாரு அப்படின்னு அர்த்தமாங்க. 3 முறை குறுகிய ஹாரன் சத்தத்தை எழுப்புச்சுன்னா ரயில் கட்டுப்பாட்டு இழந்துருச்சு அப்படின்னு அர்த்தமாங்க. அந்த சமயத்தில் ரயில்வே கார்டு உடனடியாக வேக்யூம் பிரேக்கை இயக்கி ரயிலை நிறுத்துவாருங்க. 4 முறை குறுகிய ஹாரன் சத்தம் கேட்டுச்சுன்னா ரயிலில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டிருக்கு, தொடர்ந்து அதை இயக்க முடியாது அப்படின்னு அர்த்தமாங்க. ஒரு நீண்ட மற்றும் குறுகிய ஹாரன் சத்தம் கேட்கப்பட்டுச்சுன்னா ஓட்டுநர் ரயில்வே கார்டுகிட்ட பிரேக்கை சரி செய்ய சொல்றாரு அப்படின்னு அர்த்தமாங்க. 2 நீண்ட மற்றும் 2 குறுகிய ஹாரன் சத்தம் எழுப்பப்பட்டுச்சுன்னா ஓட்டுநர் ரயில் இன்ஜினை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்காரு அப்படின்றத அவரோட கார்டுக்கு தெரிவிப்பதா அர்த்தமாங்க. இதுல ரொம்ப முக்கியமானது நமக்கான சத்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நீளமான ஹாரன் சத்தம் எதுக்கு வர்ற ஸ்டேஷன்ல ரயில் நிற்காது அப்படின்னு நம்மளை மாதிரி பயணிகளுக்கு எச்சரிக்கை கொடுக்கறதுக்காக எழுப்பப்படுதுங்க.
2 இடைநிறுத்தத்தோட விடப்படுற ஹாரன் சத்தம் வந்து ரயிலானது வந்து ரயில்வே கிராசிங்கை கடக்க போகுது அப்படின்றதையும் கிராசிங்கை கடந்து செல்ற பயணிகளுக்கு எச்சரிக்கையை கொடுக்கறதுக்காக எழுப்பப்படுதுங்க. 2 நீண்ட மற்றும் 2 குறுகிய ஹாரன் சத்தம் எதுக்காண்டி எழுப்பப்படுதுன்னா ரயில் வந்து ட்ராக் மாறப்போகுது அப்படின்னு அர்த்தமாங்க. அதே அப்படியே உல்டாவா 2 குறுகிய மற்றும் 2 நீள ஹாரன் சத்தம் கேட்கப்பட்டுச்சுன்னா யாரோ பிரேக் சங்கிலியை வந்து இழுத்து இதை நிறுத்திட்டாங்க அப்படின்றத தெரிவிக்கிறதுக்காக எழுப்பப்படுதுங்க. இதே இது 6 முறை குறுகிய ஹாரன் சத்தம் மட்டும் எழுப்பப்பட்டுச்சுன்னா ரயில் வந்து அபாய கட்டத்தில் இருக்கு அப்படின்றத தெரிவிக்கிறதுக்காக எழுப்பப்படுதுங்க. அடுத்து என்ன பார்க்க போறோம்னா ரயிலோட கடைசி பெட்டியில பார்த்தோம்னா மஞ்சள் கலர்ல ஒரு எக்ஸ் மாதிரியான வடிவம் வந்து போட்டிருப்பாங்க. அது எதுக்கு அப்படின்னு தான் பார்க்க போறோம். அதாவது ஒரு ரயில் முழுமையடைந்த நிலையில இருந்து இருக்கு, அதுல எந்த பழுதோ இல்லாட்டினா பிரச்சனையோ இல்லை அப்படின்றத குறிக்கிறதுக்காக எக்ஸ்ன்ற குறி வந்து பயன்படுத்தப்படுதுங்க. என்ஜின்ல தொடங்கி ரயிலோட எல்லா பெட்டிகள்லையும் அதோட இயக்கத்திறனை வந்து ஆராய்ந்ததுக்கு அப்புறம் தான் எக்ஸ் குறி வந்து ரயிலோட கடைசி பெட்டியில வந்து வரையப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம ரயில்ல இணைக்கப்பட்டிருக்க பெட்டிகள் வந்து அதோட இணைப்புகளை வந்து எந்த விதமான பழுதோ பிரச்சனையோ இல்லை அப்படின்றத வந்து இந்த எக்ஸ் குறி வந்து குறிக்குதுங்க. நாம ரயில் பயணத்தில் இருக்கிறப்ப ஒவ்வொரு பெட்டியிலையுமே கோச் நம்பர் இருக்கிறத வந்து பார்த்துருப்போங்க. உதாரணமா N04052 அப்படின்னு இருந்துச்சுன்னா இது வந்து 2004 உற்பத்தி செய்யப்பட்ட 52வது பெட்டி அப்படின்றத குறிக்குதுங்க. அதாவது முதல் 2 எண் வந்து உற்பத்தி ஆண்டை வந்து குறிக்குதுங்க. அடுத்த 3 எண்கள் வந்து அந்த வருடத்துல எத்தனாவது பெட்டியா இது தயாரிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத வந்து குறிக்குதுங்க. அடுத்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரயில் பெட்டியோட கடைசி ஜன்னலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சாய்வாக மஞ்சள் நிற கோடுகள் வந்து போட்டிருப்பாங்க. அது எதுக்கு அப்படின்னு தெரியுமாங்க? அது நம்மளை மாதிரியான பயணிகளுக்கு ரொம்ப முக்கியமானது, தெரிஞ்சுக்கிறதுக்காக தாங்க. அது என்ன அப்படின்றத பார்ப்போமா? இந்தியாவில் விரைவு வண்டி சூப்பர் ஃபாஸ்ட் ரயில்கள் எல்லாமே நீல நிறத்தில் ரயில் பெட்டிகளை தாங்க கொண்டிருக்கும். பெரும்பாலான பெட்டிகள் வந்து முன்பதிவு பெட்டிகளாக தாங்க இருக்கும். ஒரு சில பெட்டிகள் மட்டும்தான் முன்பதிவு இல்லாத பெட்டிகளாக இருக்குங்க. இந்த முன்பதிவு உள்ள பெட்டிகளில் இந்த கோடுகள் வந்து இருக்காதுங்க. இந்த நீல நிற பெட்டியில் உள்ள 4 முனைகள்லையும் உள்ள கடைசி ஜன்னலுக்கு மேலே மஞ்சள் நிற சாய்வு கோடுகள் வந்து இருக்குங்க. இந்த கோடுகள் இருந்துச்சுன்னா அந்த பெட்டிகள் வந்து முன்பதிவு இல்லாத பெட்டிகள் அப்படின்னு அர்த்தங்க. முன்பதிவு உள்ள பெட்டிகளில் இந்த கோடுகள் வந்து இருக்காதுங்க. அதனால தான் ரயில்வே நிலையத்தில் பயணிகள் வந்து முன்பதிவு இல்லாத பெட்டியை வந்து எளிதாக கண்டுபிடிக்கிறதுக்காக இப்படி கொடுக்கப்பட்டிருக்குங்க. என்னங்க, இனிமேல் இது மாதிரி சாய்வாக மஞ்சள் நிற கோடுகள் போட்டுருந்துச்சுன்னா அந்த பெட்டி வந்து முன்பதிவு இல்லாத பெட்டி அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இனிமேல் மறந்துடாதீங்க, ஓகேங்களா? அடுத்ததா நம்ம பார்க்க போறது இருக்கைகள்ங்க. இந்திய ரயில்ல உள்ள இருக்கைகள் பெரும்பாலும் நீல நிறத்துல இருக்கிறத நம்ம பார்த்துருப்போங்க. இதுக்கு பின்னாடி பல விஷயங்கள் இருக்குங்க. ஏன் நீல நிறத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு வர்ணம் வந்து வன்முறையை குறிக்கிறதுனாலையும், கருப்பு நிறம் வந்து எதிர்மறையை குறிக்கிறதுனாலையும், வெள்ளை நிறம் வந்து எளிதில் அழுக்காயிரும் அப்படின்றதுனாலையும், பச்சை நிறம் வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்தை எடுத்து காட்டுவதாலும் நீல நிறத்தை வந்து ரயிலோட உட்புறமும் வெளிப்புறமும் பயன்படுத்துகிறதா சொல்லப்படுதுங்க. இதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஜல்லிங்க. ஏன் ரயில்வே தண்டவாளத்துலலாம் ஜல்லி போட்டிருக்காங்க அப்படின்னு தெரியுமாங்க? ரயில் தண்டவாளத்தில் வந்து ஜல்லி கற்கள் அதிகமாக பயன்படுத்தப்படுறதுக்கு காரணம் தண்டவாளம் வந்து அதோட நிலையிலிருந்து நகராமல் இருக்கவும், ரயில் வேகமாக செல்றப்ப ஏற்படுற அதிர்வை வந்து தாங்குற விதத்திலையும் தண்டவாளத்துக்கு மேலே மெத்தை மாதிரியான அமைப்பை வந்து இந்த ஜல்லி கற்கள் வந்து ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. அதுக்காக தான் இந்த ஜல்லி கற்கள் வந்து பயன்படுத்தப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜல்லி போடுறதுனால புல், அதாவது புற்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த புல்லும் செடிகளும் வளராமல் தடுக்கப்படுதுங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு சில ரகசியங்களும் இதுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்னங்க, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இது இதோட முடியலைங்க, அடுத்த பகுதியிலையும் இருக்குங்க. அடுத்த பகுதியில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஏன் ரயிலில் மட்டும் நாம் விரும்பின இருக்கையை வந்து தேர்வு செய்ய முடியலை அப்படின்றத பற்றியும், ரயில் ஓட்டுநர்களை பற்றியும் அவங்க படுற அவஸ்தைகள் பற்றியும் தாங்க பார்க்க போகிறோம். ஏன்னா இது வந்து ஒரு நீண்ட பதிவாக இருந்ததுனால முழுமையாக இதில் வந்து நம்ம வந்து போட முடியல. அதனால் அடுத்த பகுதியில் முழுமையாக நம்ம வந்து பார்ப்போம். இந்த விஷயத்தை நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜேஷ். மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். நீர்நிலை செழிக்க பனைமரம் வளர்ப்போம். பசுமை செழிக்க பசுமை புரட்சிக்கு வித்திடுவோம். தமிழ் வாழ்க, தமிழர் புகழ் ஓங்குக. நன்றி, வணக்கம்.